கைஸ், துபாய்க்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு அபுதாபி வந்தாச்சுங்க. அபுதாபியில் வேலையில் ஜாயின் பண்ணி 5வது நாளே அடிக்கிற மலையில் வீட்டிலே உட்காந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க. கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. துபாயில், அபுதாபியில், குஜராத்தில், ஷார்ஜாவில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து சேஃபாக இருங்க. ரெயின் கொஞ்சம் வெளிலலாம் அதிகமாக வராதிங்க. இப்போ நீ எங்கடா போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி லேப்டாப் மறந்து இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் லேப்டாப் எடுக்கலான்னு வந்துட்டு போயிட்டுருக்கேன். கிளைமேட்டை பார்க்குறீங்களா? அப்படியே பாருங்கள், பேக்கில் காமிக்க வேறு லெவலில் இருக்கா. கிளைமேட் இன் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். ரெயின் இப்போ தாங்க ஆனால் விட்டுருக்கு லைட்டாக. ரெயின் விட்டு ஒரு 20 மினிட்ஸ் இருக்கும். அது திரும்பி ரிட்டன் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். லைட்டாக தூரல் மட்டும் போட்டுட்ருக்கு.